உலகம் இயற்கை உணவுக்கு வந்துகிட்டு இருக்கு. இயற்கைக்கு 1 கிலோ கருப்பட்டி அமெரிக்காவில் 1000 ரூபா. நமக்கு வந்து பேஸ்ட்டை கொடுத்துட்டு அவன் வேப்பங்குச்சியில் பல்லு விளக்கிட்டு இருக்கான். திடீர்னு ஒரு பொம்பளை பிள்ளை தொலைக்காட்சியை பார்த்தீங்கன்னு வச்சுங்க, டிவியை திறந்துன்னு வச்சு, உங்க என்ன ஈர்களில் ரத்தமா, உங்க பேஸ்டில் வேம்பு இருக்கா, மீன் இருக்கா, கறி இருக்கா, உப்பு இருக்கா? அட பரதேசிகளா, இதை 3 வச்சுதான்டா ரொம்ப நாளா நாங்கள் பல்லு விளக்கிட்டு இருந்தோம். அதை பறிச்சுக்கிட்டு நமக்கு சப்பாத்தி போடுங்க, பூரி போடுங்க, அதை போடுங்கன்னு அவன் பழைய கஞ்சியை வச்சுக்கிட்டு, பழைய கஞ்சி துவையல் வெங்காயத்தை வச்சு ஹெல்த்தி ஃபுட்டு. தட பரதேசி, அதோட ரொம்ப நாளாக சாப்பிட்டு இருந்தோம். எப்படி இருக்கு பாருங்க. நம்ம சோத்தில் ஊற்றி வைக்க நம்ம ராத்திரியில் வாடி வச்சு காலையில் நீச்சல் தண்ணின்னு எடுப்போம் கிராமத்தில். இப்போ இங்கேயும் அந்த வழக்கு. இப்போ குக்கர் வந்ததில் எல்லாம் மக்கராய் போச்சுன்னு வச்சுக்கிறோங்க. அது போயிடுச்சு. பானையில் வடித்து தண்ணியை ஊற்றி வைப்போம். காலையில் எப்படியே நீச்சல் தண்ணி உப்பு போட்டு குடித்தா அப்படி இருக்கும், பசி வராது. அதான் அமெரிக்கா கனடாலாம் ஹெல்த்தி ட்ரிங்க்ஸ்னு போத்தல் அடிச்சு வித்துக்கிட்டியா, நம்ம டீயை குடிச்சுக்கிட்டு இருக்கோம். எதுக்கு ஆளை கொடுவாடா சாமி.